டோல்கேட் பக்கத்துல எங்க காரை பார்க் பண்ணிட்டு சாப்பிட ஏதாச்சும் இருக்குமான்னு சுத்தி முத்தி பாக்குறப்ப என் கண்ணுக்கு ஓலாலான்னு ஏதோ போல நினைச்சா, ஏங்க அது ஜூஸ் ஐஸ் காஃபின்னு சாப்பிட்ற கடைங்க. ஸ்ட்ரைட்டா உள்ள போய் அந்த கடையோட பிரம்மாண்டமான ஓவியத்தை பார்த்து வியந்து அங்க இங்க பார்த்த பிறகு சாப்பிட என்ன இருக்கும்னு உத்து உத்து பார்த்துட்டே இருக்கப்பதான் எபா காஃபி பானு ஒருத்தர் சொல்லிட்டு வரத்துக்குள்ள ஏன் பெஸ்டி கிளப் சாண்ட்விச் இப்படின்னு ஆர்டர் பண்ணி பயவுள்ள சாப்பிட ரெடி ஆயிட்டான். காண்டான நானும் இமிடியேட்டா போய் மை ஃபேவரட் சிக்கன் டஸ்கர் வித் குளு பெப்சின்னு திருப்தியா சாப்பிட்டு வந்தம்பா. இந்த வீடியோவை மறக்காம ஸ்நாக்ஸ் லவர்ஸ்க்கு டேக் பண்ணுங்க. இது போல ஃபுட்டீஸ் வீடியோக்கு மோடி மைண்டர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.